ஹலோ கைஸ், வெல்கம் டு ஜிடெக். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த ஸ்பீக்கர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து JBU அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Woofer ஸ்பீக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே அவார்டு ஸ்பீக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அழிவு இருக்குது. ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல Woofer ஸ்பீக்கர்ஸு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த 3 ஸ்பீக்கரை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஆம்ப் வச்சிருப்பேன். இது வந்து ஒரு மோனோ ஆம்ப்பு. ஸோ இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பேஸ் ட்ரிபிள் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. என்னோட கம்ப்யூட்டர்லேருந்து நேராக ஆடியோ இன்புட் வரும், அப்படியே ஆடியோ போர்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நேராக அவுட்புட் வந்துடும். ஸோ எஃபெக்ட்டில் எதுவுமே இருக்காது. ஸோ ஃப்ரண்ட்டில் காட்டுறோம் உங்களுக்கு. ஸோ இந்த மோனோ ஆம்பில் வந்து தான் நம்ம வந்து இப்போ இந்த ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் ஏதாவது பிடிச்சிருந்தது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த JBU Woofer வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோம். இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு பிராண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன பிராண்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட JBUவோட Woofer. இதை வந்து கவர்லேருந்து வெளியே எடுத்துருவோம். ஓகே, இதுதான் வந்து நம்ம Wooferோட ஓவரால் வியூவு. பின்னாடி வந்து உங்களுக்கு இந்த ஸ்பெக்ஸு கொடுத்துருப்பாங்க. அதோட பீக் பவர் பார்த்தீங்கன்னா 320 வாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இம்பிடன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 ohms தான். அதோட ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் இதில் போட்டிருக்காங்க. 35 Hzலேருந்து 200 Hz வரைக்கும் இதோட ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம். அது முன்னாடி மாடலும் அதை போட்டிருக்காங்க. மேக்னெட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவியாக இருக்குது. ஸ்பீக்கருக்கும் இந்த மேக்னெட்டுக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆரஞ்சு கலரில் ஒரு மேட் ஃபினிஷ் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து JBUவோட லோகோ. பில் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு லுக்காக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஸ்பீக்கர் வந்து பாக்ஸில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் பேனல் கூட போட தேவையில்ல. பார்க்க வந்து அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த ஆப்பில் கனெக்ட் பண்ணிட்டு இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துப்பீங்க. ஸோ பேஸ் வந்து இதில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. சாங்கில் கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேஸ் அடிக்கும் போது கரெக்டாக இதோட எக்ஸ்கியூஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு பேஸ் உங்களுக்கு வேணும் ஒரு Woofer ஸ்பீக்கரில் அப்படின் போது நீங்கள் இந்த ஸ்பீக்கர் வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து நம்ம அவார்டு போயிடுவோம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அவார்டு ஸ்பீக்கரு. அவார்டு வந்து நீங்கள் அந்த பிராண்டும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து எப்படி வந்து பெர்ஃபார்ம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஸ்பீக்கரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Woofer கிடையாது. இது வந்து ஒரு ஸ்பீக்கரு. உங்களுக்கு பில் குவாலிட்டி பார்க்கும்போது தெரியும். கொஞ்சம் வந்து ஒரு ஓல்டு ஃபேஷன்டாக அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பின்னாடியும் பார்க்க வந்து இப்போதைக்கு மாடர்ன் மாதிரி இல்லைனா கூட பரவாயில்ல. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஸ்பீக்கரு. அது பார்த்தீங்கன்னா இதில் வந்து Woofer கிடையாது. இது வந்து பேஸ்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. நல்ல வாய்ஸ் கிளாரிட்டி வந்து இது வந்து ஒரு நல்லா எடுத்து தரும் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஒரு மிட்ரேஞ்ச் ஸ்பீக்கரு. பில் குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. உள்ள யூஸ் பண்ணியிருக்கு. இங்கே அந்த ஸ்பீக்கர் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அதேமாதிரி இது வந்து ஒரு 40 வாட்ஸ் 4 ohms உள்ள ஒரு 8 inch ஸ்பீக்கர். ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஆம்பில் கனெக்ட் பண்ணிட்டு இதோட கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு பின்னாடி ஏதாச்சும் நாய்ஸ் கிடைச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆம்போட அந்த ஃபேனோட நாய்ஸு. ஸோ இப்போ நான் வந்து ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். ஓகே, இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு நல்ல சப்வூஃபர் வச்சுருக்கேன், எனக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பீக்கர் வேணுன்றவங்க வந்து இது வாங்கிக்கலாம். ஸோ ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேஸ் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. இது வந்து ஒரு வாய்ஸ் ஸ்பீக்கரு. ஸோ உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ்லாம் மிட்ரேஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த போன JBUக்கும் இப்போ கேட்டதுக்கும் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் நல்ல சப்வூஃபர் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது இந்த ஸ்பீக்கர் வந்து நீங்கள் தாராளமாக போகலாம். அப்படி இல்லை என்கிட்ட வந்து ஒரு ஸ்டீரியோ ஆம்ப் தான் இருக்குது, ஸோ அதுக்கு வந்து என்கிட்ட சப்புலாம் இல்லை, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் JBU வந்து கன்ஃபார்மாக போகலாம்.
அது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வாய்ஸ் தான் முக்கியம் அப்படின்றவங்க வந்து இந்த அவார்டு போகலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த ஸ்பீக்கர் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகே கேஸ், அடுத்ததான் வந்து அலிவ்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஓகே கேஸ், அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இந்த அலிவ் அந்த ஸ்பீக்கர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அலிவோட பிராண்டு. இது வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஊஃபர் ஸ்பீக்கர் தான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே ஸ்பீக்கர் மட்டும் தான் இருக்குது, பாக்ஸில் வேறு எதுவும் கிடையாது. இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் வந்து ஒரு ஃபினிஷ் இருக்குது. இது வந்து பார்க்க கொஞ்சம் கிளாஸியாக இருக்குது, உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு. பில்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த அலிவோட பிராண்டிங்காக இருக்கட்டும் சரி, சைடில் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ரப்பர் ஃபோமாக இருக்கட்டும் சரி, ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டும் வந்து நல்லா திக்னஸாக இருக்குது. ஸோ அவார்டோட நல்லா வந்து திக்னஸாக இருக்குது. காரணம் வந்து இது வந்து ஊஃபர் ஸ்பீக்கர். ஸோ மேக்னெட் வந்து கண்டிப்பாக ஹெவியாக தான் இருக்கணும். அதேமாதிரி இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 40 வாட்ஸ் வந்து 4 ohms அலிவ் ஸ்பீக்கர். ஸோ ஸ்பீக்கர் கனெக்டரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே சால்ட்ரிங் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உள்ளே யூஸ் பண்ணியிருக்க இந்த ஸ்பைடர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை ஆம்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ இதோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி இந்த ஸ்பீக்கர்ஸ்லாம் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து இதை சஜஸ்ட் பண்ணிட்டு தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து இதை நான் வந்து ஆம்பில் கனெக்ட் பண்ணிட்டு இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபியூ மாதிரி இந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. பேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல எஃபெக்ட் இருக்குது, நல்ல அந்த எக்ஸ்க்ரூஷன்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. வாய்ஸ் குவாலிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவார்டுக்கு தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு டவர் ஸ்பீக்கர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து இந்த அலிவ் இல்லைனா வந்து ஜேபியூ வந்து ஊஃபரில் செட் பண்ணிவிட்டு ஒரு கிராஸ் ஓவரை போட்டு மிட் ரேஞ்சுக்கு வந்து அவார்டு போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வேறு லெவலில் வந்து சவுண்ட் குவாலிட்டி இருக்கும். ஸோ அப்படி இல்லை என்கிட்ட வந்து ஒரு லோ பட்ஜெட் ஆம்ப் தான் இருக்குது, அதுக்கு வந்து 8 inch ஸ்பீக்கர் போடணும் அப்படின் போது நீங்கள் கண்டிப்பாக அவார்டு போடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்பீக்கரு, ஊஃபர் கிடையாது. ஸோ ஊஃபர் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து நிறைய எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆம்பியர் வந்து ஆம்பில் வந்து நிறைய எடுக்கும். ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஆம்ப் வந்து ஹீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அவார்டை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், ஒரு நல்ல வாய்ஸ் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஆம்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகாது. ஸோ இப்போ இந்த 3 ஸ்பீக்கரை பற்றி உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி தெரிஞ்சிருக்கும், எந்த ஸ்பீக்கர் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு. அது மட்டும் இல்லாமல் என்னோட வியூவில் வந்து எல்லா ஸ்பீக்கரும் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஸ்பீக்கர்ஸ்லாம் நீங்கள் பை பண்ணணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரை குட் பை, டேக் கேர், பாய்.